வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான பிரியாணி ரெசிபி, சோலே பிரியாணி. இது எப்படி பண்ணலான்றதை வாங்க பார்க்கலாம். வேக வைத்த கொண்டைக்கடலை 200 கிராம். இந்த கொண்டைக்கடலையை ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கியது ஒரு 2 எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் 2, ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு கொத்தமல்லி, தக்காளி வந்து ஒரு 2 பொடியாக நறுக்கியது, பூண்டு பற்கள் வந்து 10, இஞ்சி வந்து ஒரு துண்டு, அப்புறம் தாளிப்பறதுக்கு தேவையான பிரிஞ்சி இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடற்பாசி, அன்னாசிப்பூ எல்லாமே ஒன்று எடுத்துக்கோங்க. இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவு உப்பு. பாஸ்மதி ரைஸ் 200 கிராம், தேங்காய் பால் 1 கப். இந்த கொண்டக்கடலை பிரியாணி பண்ணுறதுக்குரிய மசாலா பேஸ்ட்டை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியில் வந்து கொஞ்சம் வெங்காயம், 2 பச்சை மிளகா, 1 ஸ்பூன் புதினா, 1 ஸ்பூன் கொத்தமல்லி, 4 பூண்டு பற்கள், நறுக்கி வச்சுருக்க தக்காளி, அப்புறம் கொஞ்சம் சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைக்க போகிறோம். ஸோ நம்மளோட மசாலா பேஸ்ட் வந்து இங்கே ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம வெங்காயத்தை நல்லா பொரிச்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டு இப்போ வெங்காயத்தை நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெங்காயம் நல்லா பொரிச்சு எடுக்கணும். ஸோ அப்போ தான் இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ அதே கடாயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம் வேணுங்கிறவங்க, இல்லைன்னா 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அந்த மசாலா பொருளை ஒவ்வொன்றத்தையும் நம்ம வறுக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கடற்பாசி, அன்னாசிப்பூ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த மசாலா பேஸ்ட் அதில் போட்டு நல்லா கிளறணும். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதுன்னு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறுங்க. இதோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா நீங்கள் கிளறிட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் இப்படி கிளறினதுக்கப்புறம் நம்ம இப்போ 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் பிரியாணி மசாலா, 1 ஸ்பூன் கரம் மசாலா இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதோட நம்ம வந்து வேக வச்சுருக்க இந்த கொண்டைக்கடலையை அதோட சேர்த்து நல்லா கிளறணும். இந்த கொண்டைக்கடலையை வந்து இந்த மசாலாவோட நல்லா போட்டு கிளறுங்க. உங்களுக்கு நல்லா அந்த மசாலா அதோடு சேர்த்து ஒட்டுற மாதிரி நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. ஸோ நம்மளோட கொண்டைக்கடலை பிரியாணிக்குரிய அந்த மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். இப்போ இந்த கொண்டைக்கடலை மசாலா மிக்ஸை வந்து குக்கருக்கு மாற்றியாச்சு. இதோட நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். 1 கப் பாஸ்மதி ரைஸ்க்கு 2 கப் தேங்காய் பால். ஸோ நான் 2 கப் தேங்காய் பால் ஊற்றிருக்கேன். இதோட நம்ம வந்து இந்த வறுத்து வச்சுருக்க வெங்காயத்தையும் அதோட சேர்த்துக்கணும். ஸோ மேலே வந்து கொஞ்சம் புதினா இலைகளையும் தூவி விட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா கிளறிட்டு இப்போ நம்ம வந்து இந்த பாஸ்மதி ரைஸ் இதில் கொட்ட போகிறோம். ஸோ பாஸ்மதி ரைஸை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வச்சு ஊற வச்சா போதும். ஸோ நான் இப்போ பாஸ்மதி ரைஸ் அதோடு சேர்த்து நல்லா கிளறிட்டு குக்கரை மூட போகிறேன். இதோடு நீங்கள் 1/2 லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. வேணுங்கிறவங்க லெமன் சேர்த்துக்கோங்க. 2 விசில் விட்டு எடுத்தால் நம்மளோட கொண்டைக்கடலை பிரியாணி ரெடி ஆகிடும். சுவையான கொண்டைக்கடலை பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இதோட நம்ம ஃப்ரைட் ஆனியன்ஸும் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே ஒரு அருமையான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மலாக எப்போவுமே கொண்டைக்கடலையை வச்சு எல்லாருமே கிரேவி சுண்டல் தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பிரியாணியை ஒரு வித்தியாசமான ஒரு டிஷ்ஷை வீட்டில் செஞ்சு அசத்துங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.